எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நாங்க பார்க்க போற விடயம் எல்லாருக்குமே காமனாக இருக்கிற ஒரு மிக முக்கியமான பிரச்சனையான இந்த ஸ்னோரிங், குரட்டை சத்தம் பற்றியது. ஆகவே இந்த குரட்டை சத்தம் இப்போ ஒரு ஆள் ஸ்னோர் பண்ணிக்குள்ள அது ஒரு பிரச்சனையா, எந்த இடத்துல இந்த குரட்டை சத்தம் ஒரு வருத்தமாக மாறுது. இப்ப சில பேருக்கு நித்திர கொலக்குள்ள திடீரென்று அப்படியே மூச்சு வாங்கி நித்திர விட்டு எழும்பி மூச்சு வாங்குவாங்க. இது ஒரு நாள்ல அடிக்கடி நித்திரையை விட்டு எழும்புவாங்க. ஆகவே இது என்ன பிரச்சனை? இந்த விடயங்களை மிகச் சுருக்கமாக பார்க்கிறது தான் இந்த வீடியோ. நான் சுஜன் சுகுமாரன், கொழும்பு மெடிக்கல் ஃபேக்கல்டியினுடைய 4ஆம் ஆண்டு மருத்துவ பீட மாணவர். இப்ப கொமனாக இந்த குரட்டை சத்தம் ஸ்னோரிங் எப்படி உருவாகுது என்றால், இப்ப நான் அப்படியே நித்திர கொள்ளாம அப்படியே கதைச்சிட்டு இருந்தால் இப்ப நான் உள்ளெடுக்கிற வழி ஒரு கட்டத்துல என்னுடைய இந்த சுவாச பாதைகளுக்குள்ளால போய் என்னுடைய லங்ஸ், நுரையீரலுக்குள்ள போகணும். இந்த சுவாச பாதையில இந்த ஓரோஃபெரிங்ஸ் எனப்படுகின்ற இந்த தொண்டை பகுதி எப்படி இருக்கும் என்றால், இது இந்த தொண்டை பகுதியினுடைய அந்த சுவரினுடைய பின்பக்கம். இது எங்களுக்கு முன்னுக்கு இருக்கிற தசை பகுதிகள். இப்படி இருக்க போது எங்களுடைய தசை பகுதிகள், குறிப்பாக இது இந்த நாக்கு தசைகளுடைய பின்பகுதி. ஆகவே இப்ப இந்த இடம் எங்களுக்கு அப்படியே வழி சாதாரணமாக போக இந்த இடம் நார்மலாக காணும். ஆகவே இந்த இடத்துக்களால வழி போலாம், சத்தம் எழுப்பப்பட மாட்டாது. ஆனால் இப்ப நான் நித்திர கொள்ளக்குள்ள என்ன நடக்கும் என்றால், இப்ப ஸ்லீப்பிங் என்று சொன்னது எங்களுடைய பொடி ரிலாக்ஸ் ஆக இருக்கிற ஒரு டைம். அதுலயும் ஸ்லீப்ல இந்த ஆழ்ந்த உறக்கத்துல REM என்று சொல்றது, ரேபிட் ஐ மூவ்மெண்ட் ஸ்லீப் என்று சொல்றது அந்த இடத்துல எங்களுடைய பொடியில இருக்கிற எல்லா மசில்ஸ், தசைகளும் ரிலாக்ஸ் ஆகும், விலகும். ஆகவே எல்லா தசைகளும் விலகக்குள்ள இந்த தசைகள் இந்த நாக்கு பகுதியில் இருக்கிற இந்த தொண்டை பகுதி, கழுத்து பகுதியில் இருக்கிற தசைகள் எல்லாம் இலகுக்குள்ள என்ன செய்யும், இந்த தசைகள் அப்படியே பின்னுக்கு வரும். அப்படியே பின்னுக்கு வரக்குள்ள இப்ப இந்த பகுதி, இந்த வழி போற இந்த பகுதி இப்போ ஒடுங்குது. ஆகவே இந்த வழி போற இந்த பகுதி ஒடுங்கக்குள்ள இந்த ஒடுங்கின ஒரு பகுதிகளால வழி போகக்குள்ள எங்களுக்கு ஒரு சவுண்ட் வரும். அதுதான் ஸ்னோரிங் என்று சொல்ற ஒரு குரட்டை சத்தம். ஆகவே இந்த பிரைமரி ஸ்னோரிங் நார்மலாக காமனாக எல்லாருக்கும் இருக்குது. சின்ன பிள்ளைகளுக்கு கூட ஸ்னோரிங், குரட்டை சத்தம் வரலாம். இதை விட காமனாக பெண்களை விட ஆண்களுக்கு தான் குரட்டை சத்தம் வர்றதுக்குரிய சான்ஸ் கூட. அதுவும் ஏஜ் ஆகக்குள்ள குரட்டை சத்தம் வர்றதுக்குரிய சான்ஸ் கூட. பிரெக்னன்ட் லேடிஸ் ஸ்னோர் பண்ணுவாங்க. இதை விட பெண்கள் மெனோபாஸ், அதாவது பீரியட் நின்ற பிறகு ஸ்னோர் பண்றதுக்குரிய சான்சஸ் கூட. அவை ஸ்னோரிங் ஒரு ப்ராப்ளமான்னு கேட்டால், ஒருவேளை நித்திர கொள்ளக்குள்ள ஒரு ப்ராப்ளமா இருக்கலாம், பக்கத்துல படுக்கிற ஆளுக்கு ஒரு ப்ராப்ளமா இருக்கலாம். ஆனால் இது ஒரு பெரிய பொடியில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தம் அல்ல. ஆனால் இப்ப ஒரு டைம் இல்லை, சில பேர் இந்த ஸ்னோர் பண்ணவர்கள், அதாவது குரட்டை சத்தம் கடும் சத்தமாக்கும், திடீரென்று குரட்டை சத்தம் கேட்காது. அந்த டைம் பார்த்தா அவங்க மூச்சு எடுக்க மாட்டாங்க, அவங்களோட மூச்சு அப்படியே நிற்கும். திரும்ப இந்த ஸ்னோரிங், குரட்டை சத்தம் அப்படியே ஸ்டார்ட் ஆகும். அப்படியே திரும்ப அந்த மூச்சு நிற்கும். திரும்ப திடீரென்று நித்திரையை விட்டு எழும்புவாங்க. நித்திரை விட்டு எழும்பி கட்டுமையா மூச்சு வாங்குவாங்க, திரும்ப படுப்பாங்க. ஒரு நாள்ல நைட்ல பல தடவை நித்திரை விட்டு எழும்புவாங்க. அடுத்த நாள் எப்பயுமே ஒரு நித்திர தூக்கமா, ஒரு டயர்டா இருப்பாங்க. ஆகவே இந்த டைம், இந்த நிலைக்கு என்ன பேர்? ஆகவே இந்த விடயத்தை பற்றி பேசுறதுதான் மெயினாக இந்த வீடியோ. இதை சொல்றது obstructive sleep apnea. ஆகவே obstructive sleep apnea என்றால் என்ன? காமனாக இந்த ஒபிசிட்டி கூடினாக்கள், பாடி வெயிட் கூடினாக்களுக்கு இப்போ எங்களுடைய நான் சொல்றதுபடி இந்த ஓரோஃபெரிங்ஸ், இந்த தொண்டை பகுதியில் இருக்கிற இந்த தசைகள் எல்லாம் வெயிட் கூடினாக்களுக்கு இந்த தசைகள் எல்லாம் கொஞ்சம் பெருமனாக இருக்கும். இதை சுற்றில அந்த சாஃப்ட் டிஷ்யூ எல்லாம் கொஞ்சம் பெருசா இருக்கும். அப்ப அவங்க அப்படியே நித்திர கொள்ளைகள் என்ன செய்யும் என்றால், இந்த தசைகள் என்ன செய்யும், ஒரு கட்டத்துல ஃபுல்லாக இதை விடும். இப்ப நார்மலாக ஒரு சாதாரண ஒரு ஆளுக்கு ரிலாக்ஸ் ஆகக்குள்ள இந்த பகுதி ஒடுங்கும். ஆனால் சம்டைம் இந்த உடல் வெயிட் கூடினாக்களுக்கு இந்த தசைகள் அப்படி இழகும் போது ஒரு கட்டத்துல இந்த இடத்தை இந்த குழாயை ஃபுல்லா அப்படியே நேரோ ஆயிடும். இந்த குழாய் ஃபுல்லா ஒடுங்கிடும். சில வேளை இதுக்கு மேல விழுந்து இந்த குழாய் ஃபுல்லா அடைபற்றும். ஆகவே இந்த குழாய் ஃபுல்லா அடைபட்டால் என்ன நடக்கும் என்றால், எங்களுக்கு அதுக்கு மேல மூச்சு எடுக்க இயலாது. ஆகவே மூச்சு எடுக்காத அந்த நிலையை சொல்றது அப்னியா. அப்ப என்ன நடக்க போகுது, அப்படி இந்த தசைகள் எல்லாம் அப்படியே கிட்ட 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 வரையக்குள்ள இப்ப குரட்டை சத்தம் கூடும். ஏனென்றால் இந்த இடைவெளி எந்த அளவுக்கு ஒடுங்குதோ குரட்டை சத்தம் கூடும். இப்ப அடப்பட்டோடனே திரும்ப குரட்டை சத்தம் அப்படியே நின்றும். ஆகவே குரட்டை சத்தம் நிற்கும், மூச்சு எடுக்கிறது நிற்கும். திரும்ப அவங்க அப்படியே நித்திர விட்டு எழும்புவாங்க. ஏன் நித்திர விட்டு எழும்புவாங்க என்றால், இப்ப ஃபுல்லா நாங்கள் மூச்சு எடுக்காம போனால் எங்களோட பிளட்ல ஆக்சிஜனுடைய அளவு குறையும். என்ன நாங்கள் மூச்சு எடுக்க இல்லை. இதை விட நாங்கள் மூச்சை வெளியேற்ற இல்லை, பிளட்ல கார்பன் டை ஆக்சைடு அளவு கூடும். ஆகவே எங்களோட பிரெயின் அதை சென்ஸ் பண்ணி
உணர்ந்து எங்களை வந்து திடீரென்று நித்திரையை விட்டு எழுப்பும். ஆகவே இது ஒரு நாள்ல வந்து அதிக அளவான டைம், ஒரு 5-6 தரமோ சில பேர் 10-15 தரம் கூடி வந்து இது ஒரு நாள்ல வந்து வரலாம். ஆகவே இந்த கண்டிஷன், இந்த நிலைக்கு பேர் obstructive sleep apnea. obstruction சொன்னது வந்து இதுல obstruction அடைப்பு, sleep apnea சொல்றது வந்து நாங்க நித்திரை விட்டோனே, apnea சொல்றது மூச்சு எடுக்காத அந்த டைம். ஆகவே வந்து இது ஒரு பெரிய ப்ராப்ளமான்னு கேட்டால் இது ஒரு ப்ராப்ளம். இது ஏன் ஒரு ப்ராப்ளமாக வருது என்றால், ஒன்று நாங்க நைட்ல வந்து நித்திரை கொள்ள முடியாது, ஒரு பல தடவை வந்து நாங்க நித்திரை விட்டு எழுப்புவோம், ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கு, இது ஒரு விடயம். ரெண்டாவது வந்து பகல்ல வந்து வெரி முக்கியமான ஒரு விடயம், பகல்ல வந்து எங்களுக்கு எப்பயுமே ஒரு நித்திர தூக்கமாக இருக்கும், பகல்ல வந்து ஒரு டயர்டா இருக்கும். அது எந்த இடத்துல ப்ராப்ளமாக இருக்குது என்றால் குறிப்பாக இந்த டிரைவிங்ல. இப்போ ஒரு ரிசர்ச்சின் படி பெரும்பான்மையான ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்குரிய ஒரு ஒன் ஆஃப் த ரீசன் வந்து obstructive sleep apnea. அதாவது obstructive sleep apnea இருந்தால் பகல் எப்பயுமே எங்களுக்கு நித்திர தூக்கமாக இருக்கும். இதை விட புவர் கன்சன்ட்ரேஷன், எங்களால் ஒன்றில் வந்து திங்க் பண்ண முடியாது, ஒரு ஒர்க்கில் வந்து கன்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது. ஆகவே அந்த டைமில் வந்து இது ஒரு ப்ராப்ளமாக இருக்குது. இதை விட வந்து இது ஒரு நீண்ட கால ப்ராப்ளம். இந்த ரிசர்ச் என்ன சொல்லுது என்றால், இந்த obstructive sleep apnea ஒரு ஆளுக்கு இருக்கும்போது காலப்போக்கில் வந்து அவருக்கு வந்து பிளட் ப்ரெஷர் கூடுறதுக்குரிய சான்ஸ் கூட, கார்டியோவெஸ்குலர் டிசீஸ் இருதய பிரச்சனைகள் வர்றதுக்குரிய சான்ஸ் கூட, மூளையோடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்குரிய சான்ஸ் கூட, இதை விட வந்து டைப் 2 டயபிட்டிஸ் மெலைட்டஸ் நீரிழிவு நோய் வர்றதுக்குரிய சான்ஸ் கூட. ஆகவே ஷுட் பி ட்ரீட்டட். இது ஒரு கட்டாயமாக ஒரு ட்ரீட் பண்ணப்பட வேண்டிய ஒரு கண்டிஷன். ஏனென்றால் ஒன்று வந்து இந்த ஆக்சிடென்ட்ஸ் கூடுது, ரெண்டாவது வந்து காலப்போக்கில் வந்து வேறு வேறு ப்ராப்ளம்ஸ் வருதுன்றபடியால் இது ஒரு பிரச்சனையாகவே இந்த டைம், இந்த obstructive sleep apneaவின் போது வர்ற இந்த டைம், இந்த குரட்டை சத்தம் வந்து இது ஒரு ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ இப்போ அடுத்த விடயம், இந்த obstructive sleep apnea வந்து இப்போ யாருக்கு காமனாக கூட இருக்கும் என்றால், காமனாக வந்து ஆண்களுக்கு கூட இருக்கும். அதுலேயும் வந்து 50 வயது தாண்டின ஆண்களுக்கு வந்து சான்ஸ் கூட. இதை விட ஒபிசிட்டி, உடல் நிற கூட நான் ஆல்ரெடி சொன்னான் வந்து இந்த மசில் சாஃப்ட் டிஷ்யூ, இந்த தசைகள் அளவு கூட ஈஸியாக அதுக்கு பின்னுக்கு போய் விழும். இதை விட ஆல்கஹால் ஒரு ஒன் ஆஃப் த ரீசன். ஆல்கஹால் நாங்கள் குடிக்கும் போல வந்து இந்த மசில்ஸ் எல்லாம் வந்து தளரும், வந்து ஆல்கஹால் வந்து தளர் அளவை வந்து இன்னும் கூட்டி விடும், ரிலாக்ஸ் பண்ணி விடும். ஆகவே ஆல்கஹால் குடிக்கிற ஆட்களுக்கு வரதுக்குரிய சான்ஸ் கூட. இதை விட ஸ்மோக்கிங், நாங்கள் ஸ்மோக் பண்ணக்குள்ள வந்து இந்த காத்து போகிற இந்த பாதைகளில் வந்து சிறப்புகள் அப்படியே லீக்விட் தண்ணி திரவங்கள் எல்லாம் கூட இருக்கும். ஆகவே அவங்களுக்கு வந்து இது ஈஸியாக அடைக்கும். ஆகவே ஸ்மோக்கிங் ஒரு ஒன் ஆஃப் த ரீசன். இப்போ எங்களுக்கு obstructive sleep apnea இருக்குதுன்னு இப்போ எல்லாருக்குமே ஒரு குரட்டை ஒரு பொதுவான ப்ராப்ளமாக இருக்கலாம். ஆகவே இந்த வீடியோக்கு பிறகு இது உண்மையாகவே குரட்டையா இல்லது வந்து இந்த obstructive sleep apneaவா, இது எப்படி நாங்கள் தெரிஞ்சு கொள்வது என்றால், ஸ்டாப் பேங்க் என்ற ஒரு ஸ்கோரிங் சிஸ்டம் இருக்குது. ஸ்டாப் பேங்க் என்று சொன்னது வந்து மொத்தமாக நான் இப்போ ஒரு 8 கேள்வி கேட்பேன். இப்போ நான் மேலேயும் அதை போடுறேன். அந்த 8 கேள்வியில் வந்து உங்களுக்கு 0 to 2, அதாவது 0, 1, 2 கேள்வி வந்து உங்களுக்கு சரியா இருந்தால் அது ஒரு லோ ரிஸ்க் obstructive sleep apneaவா. இல்லை ஒரு 3, 4 உங்களுக்கு வந்து இருக்குது என்றால் உங்களுக்கு மிட் மைல்ட், அதாவது காமனாக இல்லைண்டும் இல்லை இருக்கண்டும் இல்லை. 5, 6, 7, 8 இந்த இவ்வளோத்துக்கும் வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் ஓம் ஆன்சர் வந்ததுனால் உங்களுக்கு obstructive sleep apnea வந்து இப்போவோ இல்லை ஃபியூச்சர்லேயே வரக்கூடிய சான்ஸ் கூட. ஆகவே வந்து ஸ்டாப் பேங்க்னு சொன்னது என்னென்றால், எஸ் என்று சொன்னது ஸ்னோரிங், உங்களுக்கு குரட்டை சத்தம் இருக்குதா, இது ஒரு விடயம். ரெண்டாவது டி என்று சொன்னது டயர்ட். இது ஒரு முக்கியமான சிம்டம். பகல் டைம் வந்து எங்களுக்கு எப்பயுமே அப்படி டயர்டாக இருக்கும். நித்திர தூங்குறதுக்கு பகலில் நித்திர தூங்குறதுக்கு பல ரீசன்ஸ் இருக்குது. ஹைப்போ தைராய்டிசம் கூட எங்களுக்கு பகலில் நித்திர தூக்கத்துக்குரிய காரணம். ஆனால் நைட்டில் வந்து இந்த சிம்டம் obstructive sleep apneaவும் பகல்லங்களுக்கு நித்திர வர்றதுக்குரிய ஒரு காரணம். இது வந்து டி. ஓன்னு சொன்னது ஒப்சர்வேஷன் சொன்னது இப்போ நான் நித்திர கொள்ளக்குள்ள வந்து ஒரு பக்கத்தில் படுக்கிற ஆள் வந்து எங்களை அப்சர்வ் பண்ணலாம். அதாவது குரட்டை சத்தம் கடுமையாக கூடி திடீரென்று குரட்டை சத்தம் இல்லாமல் ஆப்னியா, அதாவது திடீரென்று மூச்சு எடுக்காம அப்படியே நான் நிற்கிறேன். ஆகவே வந்து அது வந்து ஒப்சர்வேஷன் ஆப்னியா. அதுங்க திடீரென்று மூச்சு எடுக்காம நைட்ல வந்து எழும்புறேன்டால் அது வந்து எஸ். ரெண்டாவது வந்து எஸ்டிஓபி என்று சொன்னது வந்து ப்ரெஷர். இப்போ obstructive sleep apnea வந்து ப்ரெஷரோட வந்து கூட வரும். இது இருந்தால் வந்து ப்ரெஷர் வரதுக்குரிய சான்ஸ் கூட. ஆகவே உங்களுக்கு ப்ரெஷர் இருக்கா. ஸ்டாப் பேங்க்னு சொன்னது பின்னு சொன்னது பிஎம்ஐ, அதாவது உங்களுடைய உடல் நிறை வந்து பிஎம்ஐ வந்து 35க்கு மேல இருந்தால் சான்ஸ் கூட. ஏன்னு சொன்னது ஏஜ், உங்களுடைய ஏஜ் வந்து 50 வயசுக்கு மேலென்றால் வரதுக்குரிய சான்ஸ் கூட. BAN என்னன்னு சொன்னது வந்து உங்களுடைய நெக் சர்க்கம்ஃபரன்ஸ், உங்களுடைய இந்த கழுத்தர சுற்றளவு வந்து கொஞ்சம் கடும் பெருசா இருந்தால் ஒரு 41, 42 அந்த சென்டிமீட்டர் அளவில் இருந்தால் வரதுக்குரிய சான்ஸ் கூட. ரெண்டாவது வந்து ஜின்னு சொன்னது ஜெண்டர், பெண்களை விட ஆண்களுக்கு வரதுக்குரிய சான்ஸ் கூட. ஆகவே இந்த ஸ்கோரில் ஒரு 5, 6, 7, 8 இருந்தால் உங்களுக்கு obstructive sleep apnea ஃபியூச்சர்லையோ அல்லது இப்போவோ இருக்கிறதுக்குரிய சான்ஸ் கூட. ஆகவே இந்த obstructive sleep apnea இப்போ வந்து நாங்கள் வந்து எப்படி வந்து இல்லாமல் ஆக்கலாம்.
இந்த என்னுடைய எல்லா வீடியோலையும் வந்து நான் வந்து காமனாக ட்ரீட்மெண்ட்டை பற்றி கதைக்கிறது இல்லை. ஏனென்றால் நான் ஜஸ்ட் ஒரு 4th year மெடிக்கல் ஸ்டூடெண்ட். இப்போ நாங்கள் படிக்கிறதுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் இன்னும் இருக்குது. ஆகவே எங்களுக்கு வந்து பெரிய அதிக அளவான ட்ரீட்மெண்ட், இதுக்கு என்ன ஒரு ட்ரீட்மெண்ட் ஒரு எக்ஸ்பர்ட் லெவலில் வந்து தெரியாது. எந்த வீடியோலாம் அவேர்னஸ் வீடியோ இப்படி ஒரு பிரச்சனை இருக்குதுன்றதை வந்து சொல்கிறது. ஆகவே அதை வந்து நீங்கள் வந்து டாக்டர்ஸ்கிட்ட காட்டி அதுக்குரிய அட்வைஸை வந்து பெறணும். ஆகவே இதுக்கு வந்து முதலாவது ட்ரீட்மெண்ட்டுடைய பெஸ்ட் ஆப்ஷன் என்றால் முதலாவது உங்களுடைய பாடி வெயிட்டை குறைக்கிறது தான் இதுக்குரிய பெஸ்ட் ஆப்ஷன். இப்போ நார்மலாக குரட்டை விடுற ஆக்களும் வந்து பாடி வெயிட்டை வந்து குறைக்கிறது வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். குரட்டை சத்தத்தை வந்து குறைக்கலாம். இது ஒரு விடயம். ரெண்டாவது வந்து ஆல்கஹால். இப்போ ஆல்கஹால் எடுத்தால் நான் ஆல்ரெடி சொன்ன போல மசில்ஸ் ரிலாக்ஸ் ஆகும். ஆகவே ஆல்கஹாலை ஸ்டாப் பண்ணுங்க. இதை விட வந்து படுக்கும் போது இந்த ஆல்கஹால் குடிச்சிட்டு படுத்தால் வந்து இது வர்றதுக்குரிய சான்ஸ் கூட. ஸ்மோக்கர்ஸாக இருந்தால் ஸ்மோக் பண்ணுறது வந்து நிப்பாட்டுங்க. இது ஒரு பெஸ்டான ஆப்ஷன். இதை விட வந்து இதுக்குரிய இந்த ஃபர்ஸ்ட் லைன் ட்ரீட்மெண்ட் என்று சொன்னது என்னென்றால் CPAP என்ற விடயம் இருக்குது. கண்டினியூஸ் பாசிட்டிவ் ஏர்வே ப்ரெஷர். அதாவது இப்போ நாங்கள் நைட்டில் படுக்கக்குள்ள வந்து ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் ஒரு மாஸ்க் மாதிரி ஒரு அமைப்பை வந்து நாங்கள் அப்படியே கொள்ளிவிட்டு படுத்தால் அதை என்ன செய்ய விட எங்களுடைய இந்த இதில் வந்து ஒரு ப்ரெஷரை வந்து கூட்டி இப்போ நார்மலாக இந்த மசில்ஸ் அப்படியே பின்னுக்கு ரிலாக்ஸ் ஆகும். ஆனால் இந்த இடத்துல ஒரு ப்ரெஷரை கொடுத்துட்டு இருந்தால் அது ரிலாக்ஸ் பண்ண அப்படியே இதுக்கு போய் பின்னுக்கு போய் விழாமல் என்ன செய்ய முடியாது இப்படி இந்த இடைவெளியை வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணும். அதுதான் வந்து CPAP. அந்த CPAP-ஐ கொள்ளிவிட்டு நைட்டில் வந்து வடிவாக நித்திர கொள்ளலாம். கண்டினியூஸ் பாசிட்டிவ் ஏர்வே ப்ரெஷர். ரைட். இதை விட வந்து இன்னொரு பெஸ்ட் ஆப்ஷன் என்னென்றால் காமனாக இந்த நித்திர கொள்ளைக்குள்ள வந்து இந்த லைங் பொசிஷன் இப்படி இந்த கிட்ட பொசிஷன்ல படுக்கக்குள்ள வந்து ஈஸியாக அப்படியே மேலே இருக்கிற மசில்ஸ் எல்லாம் அப்படியே பின்னுக்கு அப்படியே கீழே வந்து விழுறதுக்குரிய சான்ஸ் கூட. ஆகவே ஒரு சைட் பொசிஷன்ல படுத்தால் இந்த obstructive sleep apnea வந்து ஓரளவு வந்து குறைச்சு கொள்ளலாம். இதை விட நைட்டில் நாங்கள் நித்திர கொள்ளைக்குள்ள திடீர்னு எங்களுடைய நித்திர தூக்கம் கலைஞ்சு மூச்சு எடுக்காமல் விடுறதுக்கு இன்னும் பல ரீசன்ஸ் இருக்கலாம். பல வருத்தங்களுடைய ஒரு சிம்டம்ஸ் தான் இது. ஹார்ட் பிரச்சனைகள், ஹார்ட் ஃபெயிலியராக இருக்கலாம். சில பேருக்கு வந்து சுவாசத்தோடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம். ஆஸ்மா, வீசிங்காக கூட இருக்கலாம். ஆகவே அதை ஒவ்வொரு பிரச்சனைகளையும் வந்து நாங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.